வணக்கம். Vmac ஆட்டோமோட்டிவ்லேருந்து உங்கள் வினோத். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் இன்க்ரீஸ் தாங்க. ஸோ குளோபல் ஃபுல்லாகவே டாலர் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் ஒரு போர் சூழல் காரணமாகவே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பெட்ரோல் டீசல் ப்ரைஸஸும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எல்லாமே மேனுஃபேக்சரிங் வெளிநாட்டில் இருந்து தான் வருது. நம்மளுக்கு சாஃப்ட்வேர் ப்ரைஸஸ் ஆகட்டும், ஹார்ட்வேர் ப்ரைஸஸாக இருக்கும், எலக்ட்ரிக்கல் சிப்பு, ரேம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா ப்ராடக்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ப்ரைஸஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. மேனுஃபேக்சரர்ஸ் லான்ச்சாக இருக்கட்டும், திங்காராக இருக்கட்டும், எக்ஸ்டோலாக இருக்கட்டும், எல்லாருமே ப்ரைஸஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்தெந்த மேனுஃபேக்சரர் என்ன ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்றதை நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணலான்றதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா லான்ச்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா 32% லான்ச்லேருந்து ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 70,000 80,000 கிடைச்சிருந்த ப்ராடக்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா 1 lakh கிட்ட நெருங்க போகுது. ஸோ அந்த ப்ராடக்ட் இந்த ப்ரைஸஸ் எல்லாம் எப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும் பார்த்தீங்கன்னா June 1 இந்த ப்ரைஸஸ் அப்ளிகபிளாக இருக்குங்க. சேம் திங்கார் பார்த்தீங்கன்னா அவங்களும் 25% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களும் சேம் மேனுஃபேக்சரர் சைனான்றதால எக்ஸ்சேஞ்ச் டாலர் ப்ரைஸ் எல்லாம் ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டீல் பண்ணுற எக்ஸ்டூல் மட்டும் பார்த்தீங்கன்னா 20% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ரீசெண்டாக 3 months முன்னாடி தான் அவங்க ப்ரைஸ் ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ 20% எக்ஸ்டூல் ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளோட அஃபிஷியல் டீலரான ஜால்டெஸ்ட் 25% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க ப்ரைஸ். அடுத்தது OBDSTAR ப்ராடக்ட்ஸ், ECU ரிப்பேரிங் டூல்ஸு, ஏர் பேக் ரிப்பேரிங் டூல்ஸ், அந்த ப்ராடக்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குளோபலாக 20% ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய நியூ ப்ராடக்ட்ஸும் OBDSTARலையும் வரப்போகுது. அதையும் நம்ம இனிமேல் வரப்போகிற ப்ராடக்டை அப்லோட் பண்ணும்போது நம்ம பார்க்கலாம் கண்டிப்பாக. இது மட்டும் இல்லாமல் என்னென்ன ப்ராடக்ட் வேறு என்ன அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ECM ரிப்பேரிங் டூல்ஸு, அப்புறம் ஜம்ப் ஸ்டார்டர்ஸு, பேட்டரி ப்ராடக்ட்ஸு, இந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்டையுமே பார்த்தீங்கன்னா 18% பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் ரெனியூவலுக்கு கேட்குறீங்க, பட் ஏன் ப்ரைஸஸ் இவ்வளோ இருக்குன்றீங்க. இவ்வளோ வருஷமாகவும் 25,000 ப்ளஸ் GST தாங்க இருந்தது. இப்போ இன்னமும் குளோபலோட ஜியோ பொலிட்டிக்கல் இந்த ஒரு ப்ராப்ளத்தாலையும் இன்னும் ப்ரைஸ் அதிகமாக தான் ஆகும். இருந்தாலும் நாங்கள் அந்த ப்ரைஸை மேனுஃபேக்சர்ஸ் கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணி அதே ப்ரைஸஸை மெயின்டைன் பண்ண சொல்லியிருக்கோம். இதை பற்றி நாங்கள் ஒரு டீட்டெயிலான வீடியோ நெக்ஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் ரெனியூவலுக்காகவே ஒரு டெடிகேட்டட் வீடியோ நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்த கம்மிங் வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ யாரெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும்னு பிளான் இருக்கிறவங்க பிஃபோர் ஜூனுக்குள்ளே பிளான் பண்ணிங்க. இருக்கிற ஓல்டு ஸ்டாக்ஸ் மீன்ஸ் ப்ராடக்ட் சேம்ங்க, பட் ஆனால் ப்ரைஸஸ் டிஃப்ரெண்ட் ப்ரைஸஸ். ஸோ நியூ ஷிப்மெண்ட் வரதுக்கு முன்னாடி இருக்கிற ப்ராடக்ட்ஸுக்கு எல்லாருமே ஓல்டு ப்ரைஸஸாக மெயின்டைன் பண்ணுவாங்க. இதை பற்றி உங்களுக்கு இதை பற்றி எதனா இன்னும் டவுட்ஸ், கிளாரிஃபிகேஷன், இல்லை ப்ரைஸ் எந்தெந்த ப்ராடக்ட்டில் ஏறுதுன்னு தெரியணும்னா கீழே தெரியுற என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் Vmac ஸ்டோரை விசிட் பண்ணுங்கள். நன்றி.